இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நாம் கூடவும் கர்த்தருக்கு துதி சோஸ்திரங்களை நாம் ஏறெடுப்பதற்கும் ஆண்டவர் நமக்கு நல்ல பலத்தையும் டாக்டருக்கு மேலாக நமக்கு ஆயுசு நாட்களையும் ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். ஒரு செய்தி வந்தது என்னென்னு சொன்னால், ஒருவேளை அநேகர் அறிந்திருக்கலாம், திருமதி சாம் செல்வராஜ் அவர்கள் சிறு நேரத்திற்கு முன்பாக அவர்கள் காலமானார்கள் என்ற செய்தி வந்தது. ஆயுசு நாள்களை கொடுக்கிற ஆண்டவர் நாம் ஒரு ஓய்வு நாள் வரும்போதும் நான் அதிகமாக துவக்கத்தில் சொல்வது என்னென்னு சொன்னால், நமக்கு எவ்வளோ ஆயுசு நாட்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதை கணக்கிடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த பரிசுத்த ஓய்வு நாள் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்திக்கு முன்பாக ஒரு பாடல் பாடலாம் என்று நான் எண்ணினேன். ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு இந்த பாடலை நாம் பாடி. 137வது பாடல். இந்த பாடலுடைய மையம் கருத்து என்ன சொன்னால், இயேசு கிறிஸ்துவானவர் பூமியிலே மனுபுத்திரனாக தோன்றினவர். அவர் எவ்விதமாக பூமியிலே சத்துருவை ஜெயம் கொண்டவர், அதற்கு பிறகு எவ்விதமாக ராஜாவாக ஆளுகை செய்கிறவராக அவர் இருக்கிறார், அவர் வருவார் என்ற ஒரு வாக்குத்தத்தத்தைக்குரிய ஒரு பாடல். 137வது பாடல். பென்னி எங்க? இந்த பாடல் எனக்கு கொஞ்சம் மறந்துடுச்சு. எனக்கு யாருக்கா ஞாபகம் இருக்குதா இந்த பாடல்? சரி, வரட்டும். அந்த பாட்டு அவனுக்கு ஞாபகம் இருக்கும். அது திடீர்னு வந்த உடனே இங்கே ஞாபகம் வந்தது. இந்த பாடல் நாம் பாடினால் நமக்கு இந்த வசனங்களுக்கு அது இணையாகவும் ஏற்றதாகவும் இருக்கும். நம்ம செய்திக்குள்ள போவோம். ஒருவேளை சில சமயத்தில் எதுக்கு ஓடுறாங்கன்னு தெரில. நாம் இந்த வாரங்களில் நாம் படித்து வருகிற இந்த வெளிப்படுத்தல் புத்தகத்தில் உள்ள செய்திகள், ஏன் வெளிப்படுத்தல் புத்தகம் எழுதப்பட வேண்டும் என்று நாம் படித்தோம். வெளிப்படுத்தல் புத்தகம் எழுதுவதற்குரிய ஒரு அடிப்படை நோக்கம், ஏன் யூத ஜனங்களை ஆண்டவர் உண்டாக்க வேண்டும், அப்படி ஒரு சந்ததியை அவர் உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால், ரெண்டுக்கும் ஒரே கருத்து தான். பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஜனம் தேவைப்பட்டது. நம்ம பொதுவாக அவர் தோன்றுவதற்காக சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவன் பூமியிலே மனுபுத்திரனாக தோன்றுவதற்கு ஒரு ஜனம் தேவைப்பட்டது என்று சொல்லுகிறோம். ஆனால் தோன்றுவதற்காக ஆண்டவர் எப்படின்னு தோன்றிடுவார். ஆனால் காலநெடியிலும் தேவனை குறித்து வெளிப்படுத்தல் கொடுக்கப்படுவதற்காக ஆண்டவர் ஜனத்தை தெரிந்து கொண்டது போல, ஆண்டவர் தாம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர் திருச்சபையை அவர் தோற்றுவித்தார் என்பதையும், அதை எவ்விதமாக தோற்றுவித்தார், அது எவ்விதமாக நடத்தப்படும், அது என்ன காரியங்களை செய்யும், அது எவ்விதமாக காரியங்களை நிறைவேற்றும், தேவனுக்காக நிறைவேற்றும், இயேசுவுக்காக நிறைவேற்றும் என்று சொல்கிறவைகள் தான் வெளிப்படுத்தல் புத்தகம் என்பதை நாம் படிக்கிறோம். சரி, 137வது பாடல் பாடுவோம். பாடல் ஞாபகம் இருக்கு அவனுக்கு? இம்மானுவேலை வாரும் வாருமே, இஸ்ரவேலை திரை நீளுமே. 137வது பாடல்.
இஸ்ரவேலை சிறை மேலுமே தோன்றும் வரை ஊஞ்சன பாவிக்கோ மகிழ் மகிழ் சியோனின் சபையே ஏமானுவேலின் நாள் சமீபமே ஈசாயின் வேற்றுரிலே வாருமே ஈசாசின் வல்ல கோஷ்டம் நீக்குமே ஆதார ஆளச்சியோ வேம்சாவின் நேர் வெற்றி அழியோ மகிழ் மகிழ் சியோனின் சபையே ஏமானுவேலே நாள் சமீபமே அருணோதயமே யாவாருமே வந்தெங்கள் நெஞ்சை ஆற்றி தேற்றுமே மந்தரவின் மேகம் நீக்கிதோ இருண்ட சாவின் நிழலோட்டிடோ மகிழ் மகிழ் சியோனின் சபையே ஏமானுவேலே நாள் சமீபமே தாவீதின் திறவு கோலே வாரும் வீண் வாசலை திறந்து தாருமே ஒடுக்கமாம் நல்வழி காத்திடும் விசாலமாம் பாதை தோற்றிடும் மகிழ் மகிழ் சியோனின் சபையே ஏமானுவேலே நாள் சமீபமே மாவல்ல ஆண்டவா வந்தருளும் முக்காலம் சீனாய் மலை மீதிலோ எக்காலமினோடும் தேவரே பிரமாணமிஸ்ரவேலு கழித்து மகிழ் மகிழ் சியோனின் சபையே ஏமானுவேலே நாள் சமீபமே. பல வருஷங்களுக்கு முன்பாக கோயர்ல இந்த பாட்டு சொல்லி கொடுத்துருந்தேன். அது பிறகு யாரும் பாடல, எல்லாருக்குமே மறந்து போச்சு, எனக்கும் மறந்து. எப்பவுமே பாடுற பாடல்களே பாடுகிறோம். அது இந்த மாதிரி சில பாடல்களை பாடினா நமக்கு கருத்துக்கள் நிறையா தெரியும், நிறைய சத்தியங்களை பாடல்கள் மூலமாகவே படித்து கொள்ளலாம். நம்முடைய பாடல்களுக்கும் மற்றவர்களுடைய பாடலுக்கும் வேறுபாடு என்னன்னு சொன்னால், நம்முடைய பாடலெல்லாம் சத்தியங்கள், அதாவது நம்முடைய சபை கோட்பாடுகள், நம்முடைய விசுவாசம் நம்பிக்கை குறித்த பாடல்கள். அதை நம்ம எப்படி விசுவாசிக்கிறோமோ அதன் அடிப்படையில் அவைகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். யோவான் தேவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு சீசன், தேவனுக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட சீசனாக இருந்தான் என்பதை நாம் படிக்கிறோம். சீக்கிரத்தில் சம்பவிக்கிறவைகளை என்று ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்தினார். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்று சொல்லப்பட்ட பொழுது அதற்கு நிச்சயமாக இரண்டு கருத்துக்கள் இருந்திருக்க வேண்டும். யோவானுடைய வாஞ்சை என்று சொன்னால், எப்போ மீண்டுமாக தேவனோடு போய் சேர்ந்து நாம் இருக்க வேண்டும் சொன்னால், சமீபத்தில் தான் அந்த அனுபவம். இயேசுவானவர் பரம் மீறி இருக்கிறார் அல்லவா? நாம் பொதுவாக 34 அப்படி சொல்கிறோம். சரி, ஏதோ வருஷம் இருக்குது. ஆனால் 57 யோவான் இதை எழுதும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு
24 வருஷங்கள் 23 வருஷங்கள் இயேசுவை விட்டு பிரிந்து இருந்த காலம். அதனால் அவருக்கு பார்க்குற இந்த துயரங்கள், கஷ்டங்கள், அதிகமான ரோம ராஜ்யத்தினுடைய ஆளுகையுடைய கொடூரங்கள், அடிமைத்தனம், விசுவாசத்தை பெருக செய்ய முடிய, வளர்ச்சி செய்ய முடியவில்லை. சபை அப்படி ஒரு இருண்ட காலத்தில் இருந்தது. அவர் சென்று ஸ்தாபித்த சபைகள், ஆகையால் அவர் சென்று ஸ்தாபித்த சபையெல்லாம் அவருக்கு ரொம்ப அவரை குறித்த எண்ணங்கள், அவர் மேல் மிகவும் பற்றுதல். இந்த சபைகள் எவ்விதமாக இருக்கிறது, ஆண்டவர் சீக்கிரம் வந்துட்டா எல்லாரும் ஆண்டவரத்தில் ஒன்றா போயிடுவோமே என்று அவர் விரும்பினபடினால் ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு ஒரு வாஞ்சையை நிறைவேற்றத்தக்கதாக அவர் எழுதி கொடுத்த வார்த்தை சீக்கிரமாக என்று சொன்னார். ஏன் சொன்னால், இயேசுனுடைய வார்த்தையில் அவர் சொன்ன பொழுது நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னார். அந்த சீக்கிரம் என்ற வார்த்தைக்கு ஒருவேளை அந்த 1வது நூற்றாண்டில் சொல்லப்பட்ட காலத்தை எடுத்து நம்ம கணக்கிட்டு பார்த்தால் 2000 வருஷம் போயிருச்சு. இன்னும் எவ்வளவு நாள் தெரியல. நான் சொன்னா ஆண்டவர் சீக்கிரம் வரமாட்டார் என்ற சில நம்பிக்கை நமக்கு இருக்குது. சொன்னா இன்னும் காலம் இருக்கிறது ஆண்டவர் வருவதற்கு சிலர் சொல்கிறார்கள். அதனால சீக்கிரம் என்று சொல்லப்படும் பொழுது முதல் கருத்து சொன்னால், இந்த சீஷனுடைய வாஞ்சையை ஆண்டவர் அறிந்திருந்தனால் அதை கால நெடுகிலும் அது அவரை குறித்து சாட்சி இடத்தக்க அவனுடைய வாஞ்சை, அவனுடைய மன விருப்பம், தேவனோடு அவன் நெருங்கி இருந்த ஒரு ஜீவித்தின் அனுபவம் பேச வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தையை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சீக்கிரமாக சம்பவிக்க வேண்டியவைகள் என்று சொன்னார். 1844ஆம் ஆண்டில் லவோதிக்கு திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டு, இந்த திருச்சபை நீங்களும் நானும் இந்த 2000 நம்ம விசுவாசிகளாக இருக்கிறோமே. சீக்கிரம் என்று சொல்லும் பொழுது அது இதானா, இத்தனை காலங்கள் எடுத்து சீக்கிரம் என்று சொல்கிறோமா என்று நாம் யோசிக்கிறோம். ஒவ்வொரு காலத்திலும் என்று தகப்பனாரை நான் எடுத்துக்கொண்டால் அவரும் இப்படித்தான் பிரசங்கம் செய்திருந்து கொண்டிருந்தால் சீக்கிரமாக தன்னுடைய ஜீவியத்தில் அவர் சொன்னார், சீக்கிரமாக சம்பவிக்கப் போகிறது தன்னுடைய வாழ்க்கையில் என்று சொன்னார். அதுதான் முன்னோடிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் பிரசங்கித்து கடந்து சென்ற பொழுது சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டிய சொன்னார். அவர்கள் மரித்த விசுவாசத்திலே அவர்கள் உயிர் தெழும் பொழுது அவர்கள் யாரை காண்பார்கள் சொன்னால் ஆண்டவரை காண இருக்கார். ஒரு 70 வருஷம் வாழ்ந்திருக்கலாம், ஒரு 80 வருஷம் வாழ்ந்திருக்கலாம். வாழ்க்கையில் சீக்கிரமாக சம்பவிக்க போகிறவைகள் விசுவாசிக்க துவங்கினோம். ஒருவேளை எப்பன்னு தெரியல. சில பேர் நம்ம ஒருவேளை 30 வருஷத்துக்கு 40 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்த பிறகு சத்தியத்தை நாம் அடைந்திருக்கலாம். ஒருவேளை நாம் பிறந்ததிலிருந்து சத்தியத்தை நாம் பெற்றிருந்திருக்கலாம். நம்ம ஒரு 60 வருஷம் 70 வருஷம் இதுல வாழ்கிறோம். ஆண்டவர் வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டே போகிறோம், மரித்து போகிறோம். ஆனால் விசுவாசத்தில் நாம் மரிக்கிறவர்கள் நாம் உயிர்த்தெழும் பொழுது நாம் காண இருக்கிறது தேவனை என்று நாம் பார்க்க வேண்டும். ஆகையால் இந்த இரண்டின் கருத்தின் அடிப்படையில் ஆண்டவர் இந்த வார்த்தையை அங்கு வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் ஆசீர்வாதம் என்ன? 3வது வசனத்தில் படிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னார். காலம் சமீபமாக இருக்கிறது என்று யார் சொன்னது சொன்னால் இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார். உபதேசிக்கும் பொழுது காலம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னார். யோவான் சொன்னான் காலம் சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். அறுப்பதற்கு அதிகமாக இருக்கிறது, அறுவடைக்கு ஆட்கள் கொஞ்சம், காலம் சமீபமாக இருக்கிறது சொன்னார். பேதுரு சொன்னார், பவுலார் சொன்னார் காலம் சமீபமாக இருக்கிறது. காலம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னவர்கள் இன்னும் ஆண்டவர் வருவதற்காக இந்த பூமியில் கீழாக அவர்கள் நித்திரையில காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ என்ன ஆசீர்வாதம் என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தீர்க்க தரிசனத்தின் வெளிப்பாடு நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை கேட்க வேண்டும், அதில் நாம் ஜீவிக்க வேண்டும். கேட்கிறவர்களும் அதில் ஜீவிக்கிறவர்களுக்கும் என்ன ஆசீர்வாதம் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது 2 தீமோத்தேயின் புஸ்தகத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். 3ஆம் அதிகாரத்தின் 15-16வது வசனத்திலே தேவனுடைய ஆவினால் அருளப்பட்டிருக்கிற வேத வாக்கியங்களை குறித்து சொல்கிறார் அல்லவா. தேவனுடைய மனுஷன் தேரினாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படிக்காக. அப்போ தீர்க்க தரிசனத்தின் முதல் ஆசீர்வாதம் சொன்ன என்ன ஆசீர்வாதம் சொல்றேன்னா, நாம் நற்கிரியை செய்வதற்கு தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றுவது எதுன்னு சொல்றாரு? தீர்க்க தரிசனம் என்று சொல்லுகிறார். நாம் கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை நாம் படிக்கும் பொழுது யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தின் 3வது அதிகாரத்திலே நாம்
5வது அதிகாரத்தில் 39வது வசனத்தில் நாம் படிக்கணும் சொல்றோம். வேத வசனம் என்ன செய்யுங்கள், ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை குறித்து சாட்சி இடுகிறது என்று சொன்னார். அப்போ ஆராய்ந்து பாருங்கள், நீங்கள் கேட்கிறவைகளை நீங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அபியாசித்து ஜீவித்தால் அது உங்களுக்கு நித்திய ஜீவன் என்று சொன்னார். என்ன நித்திய ஜீவன்? அந்த நித்திய ஜீவன் என்று சொன்னார். எவ்வளவு காலத்திற்கு இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது தாவீது சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் படிக்கலாம். 1 நாளாம் புஸ்தகத்திலே 17வது அதிகாரத்தின் 27வது வசனத்தை நாம் படிக்கிறோம். இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருகிறீர். கர்த்தராகிய தேவரீர் அதை ஆசீர்வதித்தபடியினால் அது என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அதாவது என்ன ஆசீர்வாதம்? தீர்க்க தரிசனத்தை நாம் படிக்கிறதுனால, தீர்க்க தரிசனத்தை ஆராய்ந்து பார்க்கிறதுனால, தீர்க்க தரிசனங்களை நாம் கொஞ்சம் சிந்தித்து தியானித்து நாம் படிப்பதினால. புதன்கிழமை நான் சொன்னேன், வேதம் வாசிக்கும் போது, நான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க, புதன்கிழமை கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். வேதம் படிக்கும் பொழுது மடமடமடன்னு படிக்க வேண்டாம், அதுல பிரயோஜனமே கிடையாது. 5 அதிகாரம் 10 அதிகாரம் வாசிக்கிறோம், இல்லாட்டி ஒரு புத்தகத்தை வாசிட்டா நான் தொடர்ந்து வாசிக்கிட்டே இருக்கிறேன், அதுல பிரயோஜனமே கிடையாது. 2 வசனம் வாசித்தாலும் 1 வசனம் வாசித்தாலும் அதை குறித்து தியானிக்க வேண்டும். அந்த நேரத்தில் வேத வாக்கியங்களை வாசிக்கணும், தினமும் வாசிக்கணும். அதை சும்மா வாசிக்கிறது இல்லை, அதை தியானத்தோடு அதை வாசித்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் ஆராய்ச்சி செய்ய சொல்லு, சிந்தித்து பாருங்கள். அது உங்களுக்கு வெளிப்படுத்தும் என்ன செய்ய வேண்டும், அது உங்களுக்கு என்ன காண்பிக்கிறது, அதில் என்ன ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை அது வெளிப்படுத்தும். தீர்க்க தரிசனம் என்பது நமக்கு ஒரு நித்திய ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனம் தான் ஒரு விசுவாசிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு நித்திய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தில் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சங்கீதத்தில் வாசிக்கிறோம் 31வது வசனத்திலே, 31வது அதிகாரத்தில் 20வது வசனம், மனுஷனுடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறேன். தீர்க்க தரிசனத்தை படிக்கிறவர்களை குறித்து சொல்கிறார். தீர்க்க தரிசனம் ஆராய்ந்து பார்க்கிறவர்களை குறித்து சொல்ற என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னா, அவனை தினமும் விசுவாசிக்கிறவனை. எதை விசுவாசிக்கிறவனை? உலகத்தில் எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், எல்லாரும் விசுவாசிக்கிறவர்கள், எல்லாரும் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறார்கள். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? நம்ம முதல்ல படிக்கும்போது நமக்கு தெரியும், பல முறை சொல்லி இருக்கிறோம், இது ஒரு தீர்க்க தரிசன சபை, தீர்க்க தரிசனத்தினால் உண்டாக்கப்பட்டிருக்கிற சபை. இதற்கு ஒரு விசேஷமான ஒரு பங்கு இருக்கிறது மட்டுமல்ல, இதற்கு ஒரு விசேஷமான தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது சொல்கிறார். என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னா, அவர் சொல்கிறார், தேவனுடைய கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றப்படுகிறவர்கள் அனுதினமும். இதை யோவான் பார்த்ததுனாலதான், அதாவது அது ஏதோ சாதாரணமாக அவர் ஆசீர்வாதம் என்று அவர் சொல்லவில்லை, வாழ்க்கையின் அனுபவத்தில் சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தேன், அவர் உயிர் தெழுந்தார், அவர் பரமேறி இருக்கிறார், அவரை பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கிறது, அதற்காக சத்தியத்திற்கு சாட்சியாக பல இடங்களில் சபைகளை ஸ்தாபித்திருக்கிறேன். இப்பொழுது எங்க இருக்கிறேன்னு சொன்னா, ஒரு தீவிலே தனியாக வைக்கப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு தூரம் இந்த வேதனைகள், இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதில் ஆசீர்வாதம் சொன்னா, ஜீவன் அனுதினமும் அவரால் காக்கப்பட்டு இருக்கிறது அவருடைய விசுவாச பிள்ளைகளுக்கு என்று அவர் அதை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அவர் கைவிட்டு விடவில்லை, அவர் அவர்களை நிராகரிக்கவில்லை. அவர்களுடைய விசுவாசம் எவ்வளவாக இருக்கிறதோ அவ்வளவாக ஆண்டவர் அவர்களை தம்முடைய சமூகத்திலே அவர் காத்துக்கொள்கிற தேவன் என்று நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசி எழுதும் பொழுது எழுதுகிறார், 15வது அதிகாரத்திலே 15, 16, 17, 18 வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் அதை அறிவீர், தேவரீர் என்னை நினைத்து என்னை விசாரித்து என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் நிமித்தம் நீதியை சரி கட்டும்.
உம்முடைய நீடிய பொறுமை நிமித்தம் என்னை வாரிக்கொள்ளாதிரும். நான் உம்முடைய நிமித்தம் நிந்தையை சகிக்கிறேன் என்று அறியும். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இதயத்திற்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. சேனையின் தேவனாய் கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. நான் பரிகாசக்காரருடைய கூட்டத்தில் உட்கார்ந்து களி கூர்ந்ததில்லை. உமது கரத்து நிமித்தம் தனித்து உட்கார்ந்தேன். சலிப்பினால் என்னை நிரப்பினேன். அவர் வாசித்துக் கொண்டே போனார். தெரியும், அவர் சொல்லுகிறார், தேவனை அறிந்து விசுவாசித்து அதில் ஜீவிக்கிற காலங்களில் தான் எவ்விதமாக தேவனுடைய கரத்திற்குள்ளாக வைத்து காக்கப்பட்டு தான் வழிநடத்தப்படுகிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் என்ன அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தீர்க்க தரிசனங்கள் சாதாரணமாக நாம் ஏதோ அறிந்து கொள்வதற்காக மட்டும் சொல்லப்படலை, இன்னும் நடக்க போகிற காரியங்கள் தெரியணும் அப்படின்றதுக்காக மட்டும் சொல்லப்படலை. அது நம்மளுடைய வீட்டுக்கு ஒரு ஆசீர்வாதம், என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதம். அது என்னை பாதுகாக்கிறதற்காக ஆண்டவர் கொடுத்திருக்க ஒரு நித்திய ஆசீர்வாதம். அந்த விசுவாசம் எனக்கு இந்த தீர்க்க தரிசனங்களில் எனக்கு இருந்தா போதும். என்ன தீர்க்க தரிசனம்? தீர்க்க தரிசனம் யாரை குறித்து சொல்கிறது? யார் சொன்னது? யாரை குறித்து சொல்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ தீர்க்க தரிசனத்தை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற போது யாரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்கிறோம்? இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆகையால் தான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதை 4வது வசனத்திலே அவர் சொல்லும்போது சொல்கிறார், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற 7 ஆவிகளாலும் உண்மை உள்ள சாட்சியும் மரித்தெழுந்து முதல் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமாக உண்டாவதாக என்று சொன்னார். அது நம்ம யோசிக்கிறோம், என்ன சொல்லுகிறார் அல்லவா? ஆண்டவர் விசேஷமாக யோவானை அவர் தேர்ந்தெடுத்து அவரை இந்த ஆசிய பகுதியிலே அவர் வைத்து, இந்த ஆசிய பகுதியிலே இந்த பத்ம தீவிலை கொண்டு வைத்து, எதுக்காக இங்க அவர் சொன்னா, இதை ஆராய்ந்து பார்க்கும்போது தெரியுது என்ன சொன்னா, இந்த 7 சபைகள், இந்த 7 சபைகளையும் ஸ்தாபித்தது இவர் தான். இவருக்கு இந்த 7 சபைகள் மேலும் ரொம்ப பிரியம். ஐயா, அவர்கள் விசுவாசத்தை குறித்து, அவருடைய விழுதல்களை குறித்து, அவர்களுடைய குறைபாடுகளை குறித்து அவருக்கு அனுதினமும் ஒரு பாரம் இருந்தனால் அதை குறித்த சிந்தனை எப்பொழுதும் இருந்தது. பொதுவாக நம்ம வேதத்தில் படிக்கிறோம் அல்லவா, ஆண்டவர் நம்முடைய சிந்தனை என்ன இருக்கிறதோ அதை எடுத்துதான் எப்பொழுதுமே அவர் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவர். நிறைய காரியங்கள் இருக்கிறது. கிறிஸ்துவானவர் கூடிய ஊழியங்கள் செய்யும் பொழுது அவர் அவிதமாக சீஷர்களுடைய மனதில் இருந்தது, பரிசேயர்கள் சதுசேயருடைய மனதில் இருந்து அதிலிருந்து எடுத்து அவர் அதை வெளிப்படுத்தி ஒரு சத்தியத்தை, ஒரு சபை சத்திய கோட்பாடை அவர் கொடுத்திருக்கிறார். அநேக காரியங்கள் இருக்கிறாரு. அப்போ யோவானுடைய வாஞ்சையை ஆண்டவர் பார்க்கிறார். அவன் சொன்னா, அவருக்கு என்னன்னு சொன்னா, இந்த சபைகளே யோசனை, இந்த மலை மேல இருந்துகிட்டு அங்க அந்த சபை இருக்கு, இந்த சபை இருக்கு, இந்த சபை இருக்கு, இந்த சபைகள்லாம் என்ன செய்யுதோ, நம்மளை இப்படி கொண்டு வந்துட்டாங்க, அங்க இருந்தா இன்னும் இந்த விசுவாசிகளோடு சேர்ந்து பலப்படுத்தலாமே, இப்படி இந்த வாஞ்சை அவருக்குள்ளாக இருந்ததினால் ஆண்டவர் இந்த சபைகளை விசேஷமாக தேர்ந்தெடுத்து, இந்த சபைகளை கொண்டு, இந்த சபைகளின் மூலமாக தேவனுடைய திருச்சபை என்ன காரியங்களை எவ்விதமாக எந்த காலங்களில் செய்யும் என்று அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் படிக்கிறோம். அதில் என்ன சொன்னால், 7 ஆவிகள் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால் 7 சபையின் சரித்திர காலங்கள். ஆண்டவர் அந்த 7 சபை சரித்திர காலங்களில் என்ன கிரியைகளை செய்ய இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு சபையில் இருந்த குணாதிசயங்கள், அங்கிருந்த சூழ்நிலை, அங்கிருந்த பிரச்சனை, அங்கிருந்த விழுகை, இதெல்லாம் ஆண்டவர் அதை வைத்து அதிலிருந்து என்ன செய்கிறார்னு சொன்னால் அவர் சபை சரித்திரத்தை அவர் எழுதுகிறார் என்று நம்ம பார்க்க வேண்டும். ரொம்ப அழகாக இருக்கிறது. அதை படித்தாலே ரொம்ப அப்படி யோசிக்க வேண்டியிருக்கிறது. எவ்விதமாக ஆண்டவர் அந்த சபையில் இருந்து எடுத்து, அந்த சபையில் உள்ள சம்பவத்தை எடுத்து ஒரு சரித்திர காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு எழுதுகிறார். நம்ம யோசிச்சு பார்க்கணும் அல்லவா? நம்ம சபையில் உள்ள ஒரு மனநிலை, குணம், குணாதிசயம் எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து இதை வைத்து ஒரு சரித்திர காலத்தை அவர் ஒரு அடையாளமிட்டு எழுதுகிறார்னு சொன்னா அதுக்கு நிச்சயமாக யாரால முடியாது. தான் ஆண்டவர். அப்படி ஒரு ஞானம்.
ஆண்டவரிடத்தில் இருக்கிறது என்று நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டாம். இது நாம் போன வாரம் உபவாச ஜெபத்தில் மத்தியானம் படித்த காரியங்கள் ஞாபகத்தில் வைத்தாச்சு. அவருடைய ஞானம் எவ்வளவாக இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். ஆகையால் இந்த 7 சபையின் காலங்களை அவர் வெளிப்படுத்தின பொழுது யோவான் தான் சபைகளை ஏற்படுத்தின காலம் முதல் கிறிஸ்துவானர் பூமிக்கு மீண்டும் வரும் காலம் வரைக்கும் என்ன நடக்கும் என்பதை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தினார் என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். இதுல என்ன சொன்னா, ஆசியா பகுதியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சந்தோஷப்படணும். ஏன்னா இது அமெரிக்கா குறித்து எழுதப்படவில்லை, ரஷ்யா குறித்து எழுதப்படவில்லை, ஐரோப்பாவை குறித்து எழுதப்படவில்லை. ஆசியா, மேற்கு ஆசிய பகுதி, மேற்கு ஆசிய பகுதியில் இந்த சபைகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சபையை ஆண்டவர் அங்கு ஸ்தாபித்தார். என்ன சொன்னா, பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நம்ம ஒன்று படிக்கிறோம், ஆண்டவர் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அதை மையமாக வைத்தார். அதை சொன்னால் பலஸ்தீனாவை ஆண்டவர் வைத்தார். எருசலேமுக்கு மிகவும் அடுத்த பக்கம், எருசலேமை விட்டு அடுத்த பக்கம் தான் பலஸ்தீனா. அதனால இன்னைக்கும் அவங்க 2 பேருக்கு ஒரே தகராறு, உரிமை கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள். 2 யூதர்கள் தான். அப்போ நானா நீயா அப்படின்னு சொல்லி பலஸ்தீனா ஒரு முக்கியமான ஒரு சரித்திரத்தில் அது அங்கம் வகித்தது. அது வணிக வியாபாரங்களுக்கு மிகவும் மையமாகவும் இருந்தது. கிழக்கிலிருந்து மேற்கு போனாலும் சரி, வடக்கிலிருந்து தெற்கு போனாலும் சரி, அவர்கள் இந்த பலஸ்தீனாவை அவர்கள் கடந்துதான் போக வேண்டும் என்பதாக அது இருந்தது. அதனால பலஸ்தீனாவில் பலதரப்பட்ட ஜனங்கள் அங்கு வாழ்ந்தார்கள். யூதர்கள், கிரேக்கர்கள், ரோமர்கள், அப்படி பார்த்தினியர்கள், எத்தியோப்பியர்கள், இப்படி அந்த மாதிரி அநேக இந்த வணிகங்கள் செய்தவர்கள், மெசபொட்டோமியர்கள், மேதிய பெர்சியர்கள், இப்படி அநேகர் அங்கு வாழ்ந்த காலங்கள். ஆண்டவர் அதை மையமாக வைத்து கிறிஸ்துவனுடைய வருகையின் காரியங்கள் எல்லாவற்றையும் அதை நிகழ்த்தி கொண்டே வந்தார். அதனால அந்த பலஸ்தீனா ஒரு முக்கியமாக ஒரு இடம் அங்கம் வகித்ததை போல புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஆசியாவை முக்கியமான மையமாக வைத்திருக்கிறதை மறந்தே விடக்கூடாது. சரித்திரத்தின் சம்பவங்களின் நிறைவேறுதல் ஆசிய பகுதியில் தான் அது இருக்கும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். கர்த்தர் சித்தமானால் நாம் படிக்கும் பொழுது இன்னும் சில சம்பவங்களை குறித்து நாம் படித்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவர் ஆசியாவை அதை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்ம வடக்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம், வடக்குன்னு சொல்லக்கூடாது அல்லவா, அமெரிக்காவையே பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன நிறைவேறும், என்ன நடக்கும், அவன் தான் அப்படின்னு சொல்லி. அதாவது வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தை படித்ததுனால ஒரு ஆட்டுக்குட்டி, அது காயப்பட்ட மிருகம், இதை படித்தோன்னே நமக்கு இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்ன சொல்கிறோன்னா, இவன் போய் என்ன செய்வான், போப்பான்ற உயிர் கொடுத்துருவான், அவன் ராஜாவாயிடுவான், உலகத்தை ஆள வந்துடுவான் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனத்தை நன்றாக ஆராய்ந்து படித்தால் நமக்கு என்ன செய்யணும், ஆசியா தேவனுடைய திருச்சபையின் சம்பவங்களையும் கிறிஸ்துவின் வரும் காலங்களிலும் அதை நிறைவேற்றுக்கு ஒரு மையமாக இருக்கிற ஒரு இடம் என்பதை நாம் ஒரு காலத்திலையும் மறந்துவிடக்கூடாது. நான் ரொம்ப கொஞ்சம் எளிதாக வந்துடுறேன், பிள்ளைகள் லெவலுக்கே வரேன். ஏன்னா பிள்ளைகள் நமக்கு போன வாரம் கிராஸ் போட்டு கொட்டாங்க, எங்களுக்கு விளங்குற மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், நீங்கள் பாட்டுக்கு விளங்காம மாதிரி சொல்லக்கூடாது, மேலே பிரச்சனை. அதனால் உங்கள் லெவலுக்கு வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்துடுவோம். ஏவா இதில் இருந்துச்சுன்னா 2 முக்கியமான காரியங்கள் இன்னும் நாம் படிக்க வேண்டியிருக்கிறது. இதில் ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை குறித்து வெளிப்படுத்தப்படுகிற 3 விதமாக வெளிப்படுத்துகிறார். 3 விதமாக. எந்த 3 விதமாக அதை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், 5வது வசனத்தில் படிக்கணும் அல்லவா. யாரு? 1, உண்மையுள்ள சாட்சியும், மரித்தவர்களே முதல் பிறந்தவரும், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியும். சரி, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது உண்மை உள்ள சாட்சி. உண்மை உள்ள சாட்சி என்று நம்ம படிக்கிறோம். ஏன்னு சொன்னா, ஏன் அந்த சாட்சி என்ற வார்த்தை உபயோகிக்கப்படுகிறது? நம்பி யோசித்து பார்த்தேன், என்ன சாட்சியை ஆண்டவர் செய்கிறார். அப்போ அந்த சாட்சிக்கு இன்னொரு வார்த்தை பக்கத்தில் சேர்ந்து உண்மை உள்ள சாட்சி, ட்ரூ விட்னஸ். அதாவது படிக்கும் பொழுது என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, யாத்திராம் புஸ்தகத்தில் இருக்கட்டும், ஆண்டவர் மோசையை கேட்டார்,
நான் போய் ஜனங்கள்கிட்ட போய் நீங்க அனுப்புன்னு சொல்றீங்க, அவன் எப்படி என்ன நம்புவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். சுத்தமாக சொன்னார். யெகோவா என்ற தேவன் உடைய நாமத்தை அவர் பிரதிபலிக்கிறதில் முன்னாடி சொன்னார், இருக்கிறவராய் இருக்கிறவர் சொல்லுகிறேன் என்று சொல் என்று சொன்னார். அப்போ இருக்கிறாய் இருக்கிறவர் என்று சொல்லும் பொழுது யெகோவா என்ற தேவன் அவர் நிச்சயமாக இருக்கிறவர், அவர் அறிவுக்குள்ளானவர் அல்ல, அவர் மரித்திருந்தாலும் உயிர் திருந்து இருக்கிறவர் அல்லவா. அப்போ அதை யோவானுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது 18வது வசனத்தில் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். கிறிஸ்துவனை வெளிப்படுத்தினார், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஏன் அதை எழுதினார் சொன்னார்னா, உண்மையுள்ள சாட்சி என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவானவர் யோவானுக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதில் ஒரு சம்பவம் இருக்கு. கிறிஸ்துவானவர் உயிர் தெழுந்த பிறகு ஒரு ரோட்டில் வந்து 2 சீசர்களை சந்தித்தார் அல்லவா. அந்த 2 சீசர்களை சந்தித்தார், பேர் கொடுத்துருக்கா. அப்புறம் இன்னொரு பேருங்க காணாம போச்சு. அடுத்த பேர். அப்போ நான் கொஞ்சம் யோசித்தேன், என்னடா இது இன்னொரு பேரை கொடுக்கலன்னு சொல்லி, இது யாருக்கு அப்படின்னு சொல்லி, என்ன ஒருவேளை வேத ஆசிரியர்கள் என்ன குறித்து எழுதுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது, யோவானை விசேஷமாக ஆண்டவர் சந்தித்து தன்னுடைய உயிர்த்தலை குறித்து வெளிப்படுத்தி அந்த பாவ நிவாரண பலியானது நிவர்த்தி செய்யப்பட்டதும் இப்பொழுது தேவனுடைய சமூகத்தில் அது சமர்ப்பிக்கப்படுவதற்கு கொண்டு செல்லப்பட இருக்கிறது என்று தன்னை குறித்து யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்ற ஒரு ரகசியத்தை குறித்து எழுதுகிறார்கள். கற்பனையா இருக்கலாம், ஆனால் அதை குறித்து ஆராய்ந்து படிக்கும் பொழுது அது உண்மையாகவே நமக்கு தோன்றுகிறது என்று சொன்னால், யோவான் ஒருத்தர் தான். நம்ம வேதத்திலே மற்ற சீசர்களை குறித்து படிக்கிறோம், அவங்க வேதங்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் ஒருவரும் கூட என்ன எழுதல, உண்மை உள்ள சாட்சி என்று சொல்லவில்லை. பவுலார் எழுதுகிறார், நமக்காக தேவனுடைய சமூகத்திலே பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார், நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார் அல்லவா. ஆட்டுக்குட்டின் ரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த ரத்தத்தினால் என்றுதான் எழுதுகிறார். யோவான் மட்டும் எழுதும்போது உண்மை உள்ள சாட்சியாக என்ற வார்த்தையை அவருக்கு கொடுத்தார் என்று நமக்கு தெரிய வேண்டும். ஆகையால் இயேசு கிறிஸ்துவானது எவ்விதமாக காண்பிக்கப்படுகிறார் என்று சொன்னால், பரலோகத்திலே நமக்காக இப்போ தேவனுடைய சமூகத்திலே நாம் அறிக்கை செய்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்காக நமக்காக அவர் பரிந்து பேசி நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறவர் என்று அவர் சொல்கிறார். அது சொல்ல உண்மை உள்ள சாட்சியாக என்று சொன்னால், நீங்களும் நானும் நம்ப வேண்டும் என்பதற்காக. நான் ஜெபித்தால், நான் பாவ அறிக்கை செய்தால், என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு பாவ அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது மட்டுமல்ல, அது கழுவி அது சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. Gone dead once for all. லாங்ஸ் காமெண்ட்ரியில் படிக்கும்போது சொல்றாரு, Gone dead once for all. நமக்கு சில சமயத்தில் ஜெபம் பண்றோம், பாவரிக்கை செய்துட்டு சந்தேகம் இருக்கு, நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, ஆண்டவர் மன்னிச்சுட்டாரா மன்னிப்பாரா அப்படி யோசிக்கிறோம். உண்மையில் சாட்சி என்ற வார்த்தைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருள் என்று சொன்னார், ஜெபங்களை கேட்கிறது மட்டுமல்ல, பாவரிகளை ஏற்றுக்கொள்கிறது மட்டுமல்ல, அவைகளை கழுவி சுத்திகரித்ததை நீக்குகிறவர் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். 1. 2வதாக அவர் சொல்லும் பொழுது, மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும் அல்லவா. ஆங்கிலத்தில் அந்த வார்த்தை நீங்கள் படித்தால் ஃபர்ஸ்ட் பிகாட்டன் என்று எழுதப்படுகிறது அல்லவா. ஃபர்ஸ்ட் பிகாட்டன் அப்படின்னு சொல்வது ஆங்கிலத்தில். இதை எங்கே இன்னொரு இடத்துல வாசிக்கிறோன்னு சொன்னால், அது போனவர் சொன்னேன், யோவான் 3ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தில் படிக்கிறோம், ஒரே பேரான குமாரன் அல்லவா. ஆங்கிலத்தில் படிக்கிறோம், ஃபார் காட் so loved the world that he gave his only begotten son அல்லவா. அதை இங்கே தான் படிக்கிறோம், வேற எங்கேயும் படிக்கல. the only begotten, தேவனுடைய ஒரே குமாரனாக இருக்கிறவர் அவர் தான். இப்பொழுது ஒரே குமாரனாக இப்பொழுது அவர் மீண்டும் இங்கு பிறந்திருக்கிறவர், மரித்து உயிர் தெழுந்திருக்கிறவர், மீண்டுமாக பிறந்திருக்கிறவர். அப்படி சொன்னா அழியாமையை இப்பொழுது நித்தியமாக மீண்டும் தரித்திருக்கிறவர். இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன வெளிப்படுத்தல் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் நம்ம படிக்கும்போது பார்த்து சொன்ன பொழுது, அவர் கிறிஸ்து, நம்ம பிரசங்கத்தில் சொன்ன சனிக்கிழமை அல்லவா, அவர் எப்படி கடவுளாக அவர் இருந்தார், எப்படி கடவுளாக இருக்கிறார் என்று நம்ம பார்த்தோம்.
அப்படி நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் அவர் தேவனுடைய குமாரனாக இருக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? அதை இப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தல என்ன பார்க்கலாம், அவர் மனுஷ குமாரனாக அவர் தரித்து பூமியில மரித்தாலும் அவர் மரித்து உயிர் தெழுந்தபடினால் அவர் இப்பொழுது மீண்டுமாக அவர் பிறந்திருக்கிறார். தேவகுமாரனாக அவர் பிறந்திருக்கிறதுனா நித்தியத்தை தரித்திருக்கிறவர். அதான் மரித்தோரில் முதல் பிறந்தவர் என்று நாம் இங்கு படிக்கிறோம். இதுல மூன்றாவதாக என்ன சொல்கிறார்? பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார். பூமியின் ராஜாவுக்கு அதிபதி ஆகிய. தானியேல் என்ன சொல்றாரு? 4ஆம் அதிகாரத்தின் 7வது வசனத்தில் என்ன படிக்கிறோம்? வாசிக்கிட்டே இருக்கேன், நீங்க எடுத்து வாசிங்க. கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் வர வரைக்கும் படிப்போம். தானியேல் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், மன்னிக்கும் 17வது வசனம். உன்னதமானவர் தேவனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து சொல்ல, மனுஷனுடைய ராஜ்யத்தில். மனுஷனுடைய ராஜ்யம் எது? என்ன ஷார்ட்கட்டுக்கு போயிட்டீங்க? மனுஷனுடைய ராஜ்யம் எது? நமக்கு தெரிஞ்ச ராஜ்யம் நேபுகாத்நேசருக்கு காண்பித்தார் அல்லவா? என்ன ராஜ்யங்கள்னு சொல்றாரு? பாபிலோன், மீதியா பெர்சியா, கிரீக், ரோம். ரோம் எவ்வளவு பிரிக்குது? 10ஆக பிரிக்கப்படுகிறது. அதுபோல எத்தனையாவது பிரிக்கப்படும் சொல்ல. அப்போ என்ன சொல்ற? எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர் யாரு? இயேசு கிறிஸ்துவானவர். உலகத்தை ஆளுகை செய்கிற இன்னைக்கு யாரு? இயேசு கிறிஸ்துவானவர். உலகத்திற்கு அதிபதி யாரு? இயேசு கிறிஸ்துவானவர். நமக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னா இது ரொம்ப முக்கியம். அது ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார், அதிபதியாக இருக்கிறவர். இல்ல என்ன சொன்ன ஒரு காரியம் கவனிக்க வேண்டியிருந்தது. அவர் ஆண்டவர் ஆளுகை செய்கிறதுனால கொஞ்சம் அதை படித்த போது யோசித்தேன். பூமியில் இருக்கிற அதிபதிகள், நமக்கு மேலாக இருக்கிற உயர் அதிகாரிகள் யாருக்குமே நம்ம என்ன செய்யக்கூடாதான்? எதிர்த்து நிற்கக்கூடாதான். நமக்கு மேலே அதிகாரி யாரா இருந்தாலும் சரி, நீங்க உண்மையாக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால், தீர்க்க தரிசனத்தை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால், உங்களுக்கு மேல அதிகாரிகள் யாராக இருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது? அவர்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. எதிர்த்துன்னா யாருக்கு எதிர்த்து நிற்கிறீங்க? இயேசு கிறிஸ்துக்கு எதிர்த்து நிற்கிறீங்கன்னு சொல்ல. அப்போ அப்படியே கொஞ்சம் யோசித்தேன் நான். அப்போ நம்ம எத்தனையோ பேருக்கு ஏற்று நின்று இருக்கிறோமே. இன்னைக்கு இதை வாசித்தா அப்போ நம்ம பெரிய பெரிய தப்பு செஞ்ச மாதிரி தெரியுது. இப்போ நமக்கு கொஞ்சம் திருத்திக்க வேண்டிய காலங்கள். அதாவது நம்ம படிக்கும்போது நம்ம அதை கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. சொன்னால் நம்ம சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆண்டவர் ராஜாக்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார், ராஜாக்களை நியமிக்கிறார், ராஜாக்களை நீக்குகிறார். ஆகையால் அவர் கீழாக அவர் நியமிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகத்தில் படிக்கிறோம், 14வது அதிகாரத்தின் 6வது வசனத்தில். 1 சாமுவேல் 14:6. ஆறாவது வசனம் 14:6. ஓகே, வாசிங்க. விருத்தசேதம் இல்லாதவர்களுடைய அந்த தானியத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேகம் பேரை கொண்டாகிரும் கொஞ்சம் பேரை கொண்டாகிரும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை என்றார். அதாவது என்னன்னு சொன்னா, அதுல ஒண்ணு படிக்கணும். விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தானியத்திற்கு போவோம் வா. எங்க போவோம்? அதை போய் கலந்து கொள்ளலாமா? அதான் சொல்லுவார். விருத்த சேதனம் இல்லாதவனுக்கு நமக்கு என்ன இல்லை, சம்பந்தம் இல்லைன்னு ஆண்டு தடை செய்திருக்கிறார். யோனத்தான் சொல்றான், இல்லவா அங்க போவோம். ஒருவேளை அது கர்த்தருக்கு சித்தமாயிருந்தால், அது கர்த்தருடைய காரியமாக இருந்தால், அப்போ கர்த்தர் அந்த காரியங்களை அவர் செய்கிறார் அல்லவா? அதாவது யாரை வைத்து ஆண்டர் செய்ய, நமக்கு உயர் அதிகாரியாக யாராக ஆண்டர் வைத்திருந்தாலும் அதற்கு நாம் செவி கொடுத்துதான் ஜீவிக்க வேண்டும் என்று இருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இன்னொரு இடத்தில் நம்ம படிக்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே படிக்கிறோம், 16வது அதிகாரத்தில்
15 உன் வீரர் வாரிக்கொள்ளப்படுகிறது என்ன? கர்த்தர் அவர்களை தள்ளினதால் அவர்கள் நிலை நிற்கவில்லை. அநேகரை இடரப் பண்ணுகிறார். அவன் தடுக்கத்தவன் மேல் விழுகிறான். அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். கொள்ளுகிற பட்டயத்துக்கு தப்ப நமது ஜனத்தண்டைக்கும் நாம் பிறந்த தேசத்துக்கும் திரும்பி போவோம் என்கிறார்கள். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் பாழாக்கப்பட்டான். அவனுக்கு குறித்த காலம் முடிந்ததென்று அங்கே சத்தமிட்டு சொல்லுகிறார்கள். பர்வதங்களில் தாபோரும் சமுத்திரத்தின் அருகே கர்மேலும் இருக்கிறது. அவர் வருவார் என்று சேனையில் கர்த்தர் என்னும் நாமமுள்ள ராஜா தம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறார். அப்போ ராஜ்யங்களை உண்டாக்குகிறவர், ராஜ்யங்களை நீக்குகிறவர் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கும் பொழுது இதை யார் சொல்லுகிறார் என்று சொன்னார்? கர்த்தர் என்னும் நாமமுள்ள ராஜா, கர்த்தர் என்னும் நாமமுள்ள ராஜா தன் ஜீவனை கொண்டு அவர் சொல்லுகிறார் என்று நாம் படிக்க வேண்டும். முக்கியமான வசனம் பவுலார் எழுதும் பொழுது எழுதுகிறார். ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் 13வது அதிகாரத்தின் 1வது வசனம் என்ன சொல்லுகிறது? எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனால் அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ நமக்கு என்ன தெரிய வேண்டும்? நமக்கு ஒன்றும் தெரியாது. இன்னும் வசனங்கள் இருக்கிறது. பேதுரு எழுதும்போது எழுதுகிறார், உங்கள் எஜமானுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்கிறார். ஐயால் நாம் இதை என்ன கவனிக்கணும்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவானவர் தான் இன்னும் இந்த உலகத்தை அவர் அரசாளுகிறார். இனிமேதான் அரசாளுவார். இயேசு ராஜா வருவார், மீண்டும் வருவார் அல்லவா, கம்மாண்டை நம்மளை சேர்த்துக் கொள்வார் என்று நம்ம பாட்டு பாடுகிறோம். அது விசுவாசம். அதாவது இயேசு கிறிஸ்துவான நமக்கு ராஜாவாக தனியாக ஒரு ராஜ்யம் அமைத்து நாம் தனியாக வாழ போகும்போது உலகத்தில் வேற ஒருத்தனும் இருக்க மாட்டான். ஆனால் இன்றைக்கும் உலகத்தை ராஜாவாக ஆளுகை செய்கிறது யார் தான்? இன்றும் உலகத்தை ராஜாவாக ஆளுகை செய்கிறது யார் தான்? எல்லாருக்கும் காலில் விழுகுதல்லவா? தெரிந்து கொள்ளுங்க. இன்னுமே வேற சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறது பிசாசு, இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறது போப்பு, இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறது ராஜாக்கள், அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான். நமக்கு இருக்க வேண்டிய விசுவாசம், நாம் தீர்க்க தரிசனத்தை படித்திருக்கிறவர்கள், தீர்க்க தரிசனத்தை விசுவாசிக்கிறவர்கள், நாம் தீர்க்க தரிசனத்தின் வாயிலாக நாம் கற்றுக்கொள்கிறவர்கள். உலகத்தை இன்றும் ஆளுகை செய்கிறது யாரு? இயேசு கிறிஸ்துவானவர். என்னைக்கும் வந்தார். ஆகியால் தான் இதை சொல்றார், தெளிவா சொல்றார். யோவான் எழுதுறதுக்கு காரணங்கள் இருக்குன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவானவர் ஆளுகை செய்கிறபடியினால் என்ன செய்யப்பட முடியாதுன்னா, அவருடைய காரியங்களுக்கு எதிராக ஒருத்தரும் நிலை நிற்க முடியாது. அவர் அந்த 7 திருச்சபையின் காலங்கள் முதல், அதாவது அவர் ஸ்தாபித்த 7 திருச்சபையின் காலங்கள் முதல் கிறிஸ்து வருகிற வரைக்கும் என்ன சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர் பார்த்தபடினாலே இடுக்குன்னு எழுதுறார். என்ன எழுதுறாரு? யோவான் புஸ்தகம், யோவான் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கும் பொழுது, இதோ மேகங்களுடனே வருகிறார். தீர்க்க தரிசனத்தை எழுதவே ஆரம்பிக்கல, சபைகளுக்கு எழுதவே ஆரம்பிக்கல. எங்க போயிட்டார்? முடிவுக்கு போயிட்டார். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். யாரும் பார்ப்பா? இதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவரை குத்தின கண்களும் பார்ப்பாருன்னு யார் எழுதுனது? யோவான் எழுதினாரு. அவரை குத்தின கண்களும் காணும், பூமியின் கோத்திரங்கள்லாம் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும், ஆமேன். ஏன்னு சொன்னா தீர்க்கதரிசனம் முழுசும் பார்த்துட்டார். அப்போ அவருக்கு இருந்த நம்பிக்கை என்னன்னு சொன்னா, இன்னைக்கு என் ஆளுகை செய்யறது யாரு? பத்ம தீவில் தனியாக இருக்கிறேன், இங்க வாடி வதங்கி செத்து போவேன் அப்படின்னு சொல்லி அவன் கொண்டு என்னை இங்க விட்டுட்டு போயிட்டான். ஆனா இங்க ஒரு பெரிய காரியத்தை பார்த்து இப்போ அவர் எழுதுகிறார் சொன்னா, ஒருத்தனும் என்ன செய்ய முடியாது, என்னை ஆளுகை செய்ய முடியாது. என்னை ஆளுகை செய்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. நமக்கு தெரிய வேண்டாம். உலகத்தை ஆளுகை செய்கிறவர், சபையை ஆளுகை செய்கிறவர் ஆண்டவர், நம்மை ஆளுகை செய்கிறவர் ஆண்டவர் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த காரியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் நம்மை எவ்விதமாக அவர் உண்டாக்கி இருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்துல பார்க்கிறோம் அல்லவா? நம்மை எவ்விதமாக உண்டாக்கி இருக்கிறார்? நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் நம்மை கழுவி
தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசிரியர்களும் ஆக்கின அவருக்கு. அப்போ ஆக்குவார்னு சொல்ல, நீங்க தீர்க்க தரிசனத்தை விசுவாசித்துட்டீங்கன்னா, அதான் சொல்ற, என்ன ஆசீர்வாதம் உனக்கு, நித்திய ஆசீர்வாதம் சொல்ற. தீர்க்க தரிசனத்தை நீ விசுவாசித்து விட்டால், 7 திருச்சபையின் காலங்களில் வாழுகிற லவோதிக்க திருச்சபையின் காலங்களில் வாழ்கிற லவோதிக்க திருச்சபை 7ஆம் நாள் அனுமதி திருச்சபை, அதன் சத்தியம்தான் என்னை ரட்சிக்கும் என்று நீ விசுவாசித்து விட்டால், அவர் சொல்றார், நீ தேவனுக்கு முன்பாக யாராக இருக்கிற? ராஜாவாகவும் நீ தேவனுக்கு முன்பாக நீ ஆச்சரியமாக இருக்கிறாய். ராஜான யாரு? நீ ஆளுகை செய்கிறவன். ஆசாரியனை யாரு? தேவனுக்கு பணிவிடை செய்கிறவன், உயர்ந்த ஸ்தலத்தில். அதைதான் பேதுரு எழுதினார் எழுதும் பொழுது அல்லவா, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எழுதினார். இது நமக்கு தெரிய வேண்டும். ஆண்டவர் நம்மை இது தீர்க்க தரிசனங்களை நாம் விசுவாசிக்கும் போது நம்ம எவ்விதமாக அவர் கொண்டு செல்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால தீர்க்க தரிசனங்கள் எழுதப்பட்டிருப்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் அது ஏதோ நாம் உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை அறிந்து கொள்வதற்காக அல்ல. அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஆசீர்வாதம். 10வது வசனத்திலே நாம் படிக்கிறோம், கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். கர்த்தருடைய நாள் என்று சொல்லும் பொழுது அது எது? என்ன கர்த்தருடைய நாள் அப்படின்னு சொன்னா என்ன நாள்? ஓய்வு நாள் அல்லவா? கர்த்தருடைய நாள் என்று சொன்னா ஓய்வு நாள். ஓய்வு நாளுக்குள்ளாக நான் என்ன செய்தேன்? தேவனுக்குள்ளாக நான் ஆனேன். தேவனுக்குள்ளாக நான் பிரவேசித்தேன். அதாவது இப்படி மனசு இருந்தேன்னு சொன்னா, எப்படியாவது ஆண்டவரை பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும், அதான் சீக்கிரம் சொன்னார், எப்படியாவது பார்க்கணும், அவரை திருப்பி பேசணும் அப்படின்னு சொல்ற அந்த வாஞ்சையில் இருந்து கொண்டிருக்க பொழுதுதான் ஆண்டவர் அவரை தொட்டு அவரிடத்தில் பேசினார். அப்புறம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் கீழே எல்லாம் படிக்கிறோம் அல்லவா. அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன் என்று சொல்கிறார். ஓய்வு நாளுக்குள்ளாகினேன் என்று சொல்லும் பொழுது, ஓய்வு நாள் என்பது எதற்கு அடையாளம் என்று நாம் படிக்கிறோம் அல்லவா. நான் உன் தேவன் என்பதற்கு எசேக்கியேல் 20ஆம் அதிகாரத்தின் 20வது வசனம், எசேக்கியேல் 20:20, நான் உன் தேவன் என்று அறிந்து கொள்ளும்படிக்கு எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும் என்று சொன்னார். அப்போ ஓய்வு நாள் அது சொல்லும் பொழுது அது பரிசுத்தம் ஆக்க வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த ஓய்வு நாளின் மூலமாக நமக்கு என்ன இருக்கு? மீட்பு இருக்கிறதுன்னு சொன்னார். அதை ஏசாயா தீர்க்கதரிசி எழுதும் பொழுது 58வது அதிகாரத்தில் 13வது வசனத்திலே படிக்கிறோம், என் பரிசுத்த ஓய்வு நாள் ஆகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமான செய்யாதபடிக்கு காலை விலக்கி உன் வழியெல்லாம் நடவாமலும் உனக்கு இஷ்டமான செய்யாமலும் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால். கடைசியில் இருக்கிற 3 லைன் ரொம்ப முக்கியம். ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும், ஓய்வு நாளை என்ன நாள்? சோர்வான நாள் அல்ல, துக்கப்படுகிற நாள் அல்ல. அது நாம் 6 நாள் வேலை செய்தோம் அப்படின்னு கழிப்பாயிருன்னு சொல்லிட்டு நாளைக்கு மத்தியானம் பார்த்துட்டிங்கன்னா இது லாட்ஜ் ஆக்கிடுவாங்க. எல்லாம் அப்படியே சோர்ந்து எல்லாம் மேலே எல்லாம் பெஞ்சு ரிசர்வ் ஆகிடும், எல்லாம் அப்படியே படுத்துக்கும். அப்போ யோசிப்பேன், ஓய்வு நாள் என்ன மன மகிழ்ச்சியாக இருக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னொரு நாள் அதை படிக்க வேண்டும். மிஸ்ஸஸ் ஒயிட் அம்மா சொல்லுகிறது, ஓய்வு நாள் தூங்கக்கூடாது சொல்கிறாங்க. அது சரி இருக்கு. ஓய்வு நாளை மன மகிழ்ச்சி நாளாக, சந்தோஷமான ஒரு நாளாக நாம் அதை பார்க்க வேண்டும், கொண்டாட வேண்டும். அதை மகிமை உள்ள நாளாக, ஏன்னா அந்த மகிமை சொல்லணுமா, எப்போது அந்த மகிமை, இந்த மகிமையை இழந்து போனோம் என்று படிக்கிறோம் அல்லவா. என்ன மோரிஸ், எப்பொழுது ஆதாமும் ஏவாளும் மகிமை இழந்து போனார்கள்? பாவம் ஒரு மகிமை இழந்துட்டாங்க. அப்போ அது மகிமை நாம் பெறுகிறோம்னு சொன்ன அர்த்தம் என்ன? பாவம் நீக்கப்பட்டதா. அப்போ பாவம் நீக்கப்பட்டால் தேவனுடைய மகிமை எனக்கு கிடைக்கிறது. அப்போ ஓய்வு நாள் என்ன முக்கியம் சொன்னா, நம் பாவங்கள் நீக்கப்பட்டு தேவனுடைய மகிமையை நாம் அடைகிற இன்னொரு நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஓய்வு நாள் அதாவது எதற்கு அடையாளம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு, அது சிருஷ்டிப்புக்கு மட்டுமல்ல,
ரட்சிப்பிற்கும் ஓய்நாள் அடையாளம் அல்லவா? ரட்சிப்பிற்கும் ஓய்நாள் அடையாளம் என்பதற்கு அநேக ஆதாரங்கள் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கலாம். நாம் ரொம்ப ஆழமாக போக வேண்டாம். அப்புறம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு ஓய்நாள் அடையாளம் அல்லவா? கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு ஓய்நாள் அடையாளம். அப்போ அவர் உயிர்த்தெழுந்தார் அடையாளம் என்னன்னா ஓய்நாள் பரிசுத்தமானது என்பதற்கு அடையாளம் உயிர்த்தெழுந்தார். இதெல்லாம் பிரிக்க முடியாது. உயிர்த்தெழுதலையும் ஓய்நாளையும் பிரிக்க முடியாது. அதே போல தீர்க்க தரிசனத்தையும் ஓய்நாளையும் பிரிக்க முடியாது. எதை பிரிக்க முடியாது? தீர்க்க தரிசனத்தையும் ஓய்நாளையும் பிரிக்க முடியாது. தீர்க்க தரிசனம் யாருக்கு தான் கொடுக்கப்பட்டது? வெளிப்பட்டது தீர்க்க தரிசன விளக்கம் யாருக்கு தான் கொடுக்கப்பட்டது? ஓய்நாள் ஆசிரியர்கள் தான் கொடுக்கப்பட்டது. நல்லா யோசித்து பாருங்களேன். ஓய்நாள் சத்தியம் முதல் வந்ததா இல்ல வெளிப்படுத்தும் வெளிப்பாடு நமக்கு முன்னால் கொடுக்கப்பட்டதா? அல்லவா? ஓய்நாள் சத்தியம் நமக்கு முதல் வந்தது. ஓய்நாள் சத்தியத்தை எழுதினார்கள், எல்லாரும் விசுவாசித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கு பிறகு வெளிப்படுத்த சத்தியம் வருகிறது. வெளிப்படுத்த சத்தியம் யாருக்கு தான் மாற்று காத்து வைத்திருந்தார்? அதை மூடி வை, அது கடைசி காலத்திற்குரியது என்று சொன்னார். கடைசி காலத்திற்கு யாருக்கு? லவோதிக்கேய திருச்சபை. அது ஓய்நாளை ஆசரிக்கும் திருச்சபை. அப்போ ஓய்நாள் என்பது எதற்கு அடையாளம்? தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்ட சபைக்கு அடையாளம். நமக்கு தெரிய வேண்டும் சொன்னா, இப்போ அநேக டிவியில கூட அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கேன் குறித்த விளக்கங்கள். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர்களை குறித்த நம்ம சொல்றதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத விளக்கங்கள். ஒருவேளை பிசாசானவன் அவர்களை உபயோகிக்கிறான் தீர்க்க தரிசனங்களை எடுத்து உரைப்பதற்கு. தீர்க்க தரிசன விளக்க கூட்டங்கள் என்று சொல்லி தமுக்க மைதானத்தில் நடந்தது. நான் போய் பார்த்தேன், என்ன பேசுறான்னு கேட்டேன். அவங்க வெளிச்சமே கிடையாது, நமக்கு தான் இருக்கிறது. நாம் தேவனுடைய சபை என்பதற்கு அடையாளம் ஓய்வு நாள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதாவது நான் ஓய்வு நாளில் தேவனுடைய ஆவிக்குள்ளானேன் என்று சொல்ல தீர்க்க தரிசனத்தின் வெளிப்படுத்துதலை ஆண்டவர் அந்த ஓய்வு நாளில் யோவானுக்கு கொடுத்ததின் ஒரு முக்கியமே என்னன்னு சொன்னார், தேவனுடைய ரட்சிப்பு நிறைவேறுதல். கடைசிக்க இதில் தான் நிறைவேறும். தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாளில் தான் அது நிறைவேறும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை வைத்துதான் அதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம், பரிசுத்த ஓய்வு நாளின் ஆசரிப்பு தான் கடைசி காலத்துல ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கும். எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நம்ம ஓய்வு நாளை ஆசரிக்கக்கூடாது, சனிக்கிழமை சொல்லுவாங்க. எல்லாம் நிறைய காரியம் நமக்கு விரோதமாக வரும் என்று சொல்லப்படி நாம் வேதத்தை படிக்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஆதாரமாக வேதத்தில் கொடுக்கப்படி நாம் அறிந்திருக்கிறோம். ஐயா, இது நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு எச்சரிப்பின் சத்தியம் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் யோவானிடத்தில் வந்து அவர் பேசினார். மன ஒரு வாஞ்சை அவனுக்கு நிறைவேற்றப்பட்ட சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். இயேசுகிட்ட மறுபடியும் பேசணுமே அவர் சொல்லிட்டு ஏமாறோடு போகும்போது சொன்னார். காரியங்கள்லாம் கேட்டோம், போயிட்டாரு. திருப்பி எப்போ வருவார் அவன் சொன்னது இயேசு கிறிஸ்துவை மீண்டுமாக அவன் தரிசித்த காட்சியை குறித்து நாம் படிக்கிறோம். நான் ஒன்றும் விளக்கலை, நீங்கள் படித்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவனுடைய தோற்றம், ஒவ்வொரு தோற்றத்திற்கும் ஒரு பொருள் அர்த்தம் இருக்கிறது. தேவனானவர் அவருடைய குணாதிசயத்தின் வெளிப்பாடுகள், அவருடைய கிரியின் வெளிப்பாடுகள், அவர் இன்னும் செய்ய இருக்கிற காரியங்களுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் அந்த தோற்றத்திலே அமைந்திருக்கிறதை அவருக்கு முன்பாக அவர் காண்பித்தபடினால் அவர் சொல்றார், நான் அவர்களுக்கு முன்பாக நான் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்னார், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திருகோலை உடையவனாய் இருக்கிறேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திருகோலை உடையவனாய் இருக்கிறேன். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கிறவைகளும் எழுது என்று சொன்னார். என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரத்தின் ரகசியத்தையும் 7 பொன் குத்து விளக்கின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபையின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம். நமக்கு தெரிய வரும், ஆண்டவர் என்னை வெளிப்படுத்த இருக்கிறார். சபை தேவனை வெளிப்படுத்துவதற்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சபை ஆண்டவர் ஆகையால் பவுலார் மூலமாக சொல்லும் பொழுது, நான் சபைக்கு எதா இருக்கிறேன், தலையாக இருக்கிறேன். நீங்கள் யாரா இருக்கிறீங்க? சபைக்கு அவயங்கள், தேவனுடைய சரீரத்தின்
அவயங்களாக இருக்கிறோம். ஆகையால் நீங்கள் இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நாம் இல்லை. நாம் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு விளக்கத்தை ஆண்டவர் சபையின் வாயிலாக நமக்கு காண்பிக்கிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக நாம் தொடர்ந்து ஜெபத்தோடு நாம் தியானிப்போம், படிப்போம். தேவன் வரும் காலங்களின் ரகசியங்களை அவர் நமக்கு நிச்சயமாக வெளிப்படுத்துவார். வரைக்கும் நாம் ஆயத்தப்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும், உலகத்தை ஆயத்தப்படுத்துவது ஏதுவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தேவன் உங்களையும் என்னையும் வழிநடத்துவாராக. ஆமென். நல்லதொரு செய்தி அளித்த போதர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுதும் இந்த ஆராதனை முடிக்கத்தக்கதாக நாம் யாவரும் எழுமென்று பாடல் புத்தகத்தில் பாடலெண் 539 பாடுவோம். பாடலெண் 539.
பரிசுத்தமில்லைங்கள் பரமபிதாவே, இன்னொரு ஓய்வு நாளில் நாங்கள் பிரவேசித்து உங்களை தரிசிக்கவும் உங்களை துதிக்கவும் பாக்கியத்தை எங்களை நீர் கொடுத்ததற்காக நன்றி சோசனை எடுக்கிறோம். நாட்களை கடந்து வருவதற்கு உமது மெய்யான கரம் எங்களை பத்திரமாக காத்து வழிநடத்தி வந்ததற்காக நன்றி எடுக்கிறோம். ஆண்டவர், நீர் எங்களை எவ்வளவு அன்பாக நேசித்திருக்கிறீர். எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்த போதும் எங்களை அழைத்திருக்கிற தேவன் எங்களை நிர்மூலமாக்காமல் உங்கள் சித்தத்தின்படி நீர் எங்களை இடைக்கட்டி காத்து இந்த பரிசுத்த நாள் மெய்யான தேவன், நாங்கள் உமது பிள்ளைகள் தீமுக்குரியது என்பதை விளம்பத்தக்கதாக எங்களை கூட்டி சேர்த்ததற்காக நன்றி சோசனை எடுக்கிறோம். இந்த உலகத்தில் நீர் வெளிப்பட வேண்டும், உண்மை குறித்து ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நீர் எங்களுக்கு இந்த தரிசனங்களை நீர் விலக்கி கொடுத்ததற்காக நன்றி எடுக்கிறோம். நாங்கள் அறிந்து நாங்கள் ஜீவிக்கவும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த தீர்க்க தரிசனத்தின் ஆசீர்வாதங்களை நாங்கள் இன்னும் அநேகர் பெற்றுக்கொள்வதற்கு எங்கள் ஜீவியங்கள் சாட்சியாக இருக்கத்தக்கதாக தேவர் எங்களை ஏற்றுக்கொள்ளவும் எங்கள் பாவங்களை மன்னிக்கவும் எங்களை வழிநடத்தும் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம். ஆண்டவர், நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக சோசரிக்கிறோம். எங்கள் காலங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஆராய்ந்து அறிந்து ஏற்ற காலத்தில் நாங்கள் பெற வேண்டிய நன்மைகளையும் ஆண்டவர் நாங்கள் பெற வேண்டிய மீட்புகளையும் எங்களுக்கு கொடுத்து வருவதற்காக நாங்கள் சோசரிக்கிறோம். இந்த நேரத்திலும் எங்களை மீண்டுமாக உங்களுக்கு கத்தம் செய்கிறோம். இந்த பரிசுத்த நாள் எங்களுடைய பரிசுத்த ஓய்வு நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் ஆண்டவர் நாம மகிமைப்படவும் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாகத்தக்கதாக நாங்கள் ஒருமித்து கூடும் இந்த கூட்டம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக நீர் எப்பொழுதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்தை ஆண்டவர் எங்களுக்காக மன்னித்து எங்களுக்காக விசேஷமாக மன்றாடி உங்கள் திருக்குமார் ரத்தத்தினால் எங்களை கல்வி சுத்திகரித்திருக்கிறீர், பரிசுத்தத்தை பெற்றிருக்கிறோம் என்பதற்காக உங்களுக்கு நன்றி அடைகிறோம். நேற்றடிக்குள்ளாக செல்லிருக்கிறோம். தேவ தூதரின் பாதுகாவலை தாரும். கர்த்தருக்கு சித்தமானால் நாங்கள் மீண்டுமாக இந்த ஓய்வு நாளின் பகலை கண்டு நாங்கள் கூடி உண்மை துதிக்கத்தக்கதாக எங்களை காத்துக்கொள்ளும், எங்களை வழிநடத்தியல்லும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமென். பரமனிற்கு எங்கள் பிதாவே, உங்கள் நாமம் பரிசுப்படுவதாக, உங்களுடைய ராஜ்யம் வருவதாக, பரமத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய நாளைக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னித்தள்ளும். சோதனைக்குட்படுத்திக் கொள்ளாதபடி ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் நினைக்கும் உறவுகளே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல வாரங்களையும் மறவாதே, ஆமென்.